தான் இது 220cc. இந்த வண்டியில் வந்து பெட்ரோல் பண்ண வண்டி தான். ஆனால் அவரும் 2-3 வாட்டி ஆயில் மாற்றிட்டாரு. அப்போட அந்த நாய்ஸு அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போன வண்டியே இன்ஜின் உள்ள கண்டிப்பாக பேரிங்லாம் துரு பிடிச்சிருக்கலாம். ஏன்னா நாய்ஸ் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படியே அரைக்கிற மாதிரி சரசரதான் சவுண்ட் வருது. இப்போ என்ன பிரச்சனைனா இது இன்ஜின் கைட்டு வாஷ் பண்ண சொன்னார். ஆனால் கண்டிப்பாக நம்ம இன்ஜினுக்கு வச்சாவே கண்டிப்பாக நம்ம அந்த பேரிங்கே கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இப்படி பண்ணும்போது நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டு போர் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறோம். ரேக் ஆராம கேம் ஷாஃப்ட் இது எல்லாமே செக் பண்ணோம். கம்பல்சரி ரீப்ளேஸ் பண்ணால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் தான் பண்ணிடணும். ஏன்னா ஒரு இன்ஜின் பிரிச்சாவே திருப்பி நம்ம கையக்கூடாது. அதனால் இது இன்ஜின் பிரிக்கிற வீடியோ தான் காமிக்க போகிறேன். பிரிச்சது ஒரு வீடியோவும் மாற்றது ஒரு வீடியோவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ கரிஷ்மா 225 எப்படி இன்ஜின் பிரி தான் காமிக்கிறேன். ஓகே வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டைமிங் கேஸை கட்டோம். இப்போ இந்த மேக்னெட்டு கட்டுறதுக்கு இது 14 நம்பரு. ஓகேங்களா? இந்த பிட்டை வச்சு நம்ம இதை கட்டலாம். அது இது கரெக்டான டூல்ஸ் வச்சு கட்டலாம். ராட்டை வச்சு பண்ணணும். அது கரெக்டாக நம்ம நான் ஏற்கனவே ஸ்பெண்டருக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மேக்னெட்டு கட்டுறதுக்கு இந்தமாரி ஐடியாவில் வச்சு மாட்டலாம் கட்டலான்ட்டு. செம்ம டைட்டு தான் இருக்கும். யூஸ் ஆகிடுச்சுங்களா? ஓகே. இது மேக்னெட்டு கட்டுறதுக்கு பெரிய இதெல்லாம் இல்லைங்க. இது ஈஸியாகவே ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா இருக்குது. இப்போ பாருங்கள், இது நம்ம போல்டில் கட்டோம். இது பாருங்கள், இது வந்து ஸ்பெண்டர். இது ஓகேங்களா? ஸ்பெண்டர் மேக்னெட்டு புல்லர் இது. ஓகேங்களா? இது இல்லாமல் இதை நம்ம கட்டிட்டு இந்த ராட் இருக்குல்ல, இதை நம்ம பண்ணாவே இந்த மேக்னெட்டு புல்லர் ஈஸியாக நம்ம கட்டிடலாம். நான் காமிக்கிறேன். இது எடுத்துகிட்டு இதை நம்ம டேரெக்டாக இதை போட்டாவே நம்ம மேக்னெட்டை ஈஸியாக வெளில வச்சிடலாம். ஸ்பெண்டர் மேக்னெட்டு புல்லர் இந்த கரிஷ்மா காருக்கும் கரெக்டாக உள்ளே போகும், செட் ஆகும். ஓகேங்களா? அதனால் இது தனியாகலாம் புல்லர்லாம் வாங்க தேவையில்ல. மேலே செட்டாகவே மேக்னெட் உள்ளது ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். ஓகே, நம்ம போடுறது வந்து இதில் போய் தான் இடிக்கும். ஓகேங்களா? அதனால் எந்த டேமேஜ் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னாவே டைமிங் பேடே உடஞ்சி இப்படி வெளில வருது பாருங்கள். புரியல? இது அப்படியே வண்டி ஓடிட்டுருக்கு. அதனால தான் சவுண்ட் அதிகமாக இருக்குது. இந்த பேடில் அப்படியே உடஞ்சி வெளில வருது. நம்ம டைமிங் கேஸ் கட்டும் போதே உள்ள இந்த பேடு வெளில வருது பாருங்கள். இது அப்படியே ஓடிந்தாருன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். சீசாத்து சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி இது செல்ஃப் எடுக்கிறதுக்காக இந்த கீர் இது. ஓகேங்களா? ஏன்னா இந்த கேஸில் வர இந்த வீலர் கூட இது அட்டாச் ஆகும். ஓகேங்களா? தெரிஞ்சுங்களா? இப்போ உங்களுக்கு இது சுற்றும் போது தான் மோட்டர் போடும் போது தான் செல்ஃப் எடுக்கும். சிம்பிளாக சொல்லிடுறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப டிப்பெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக சொன்னாவே உங்களுக்கு டிப்பாக டக்குன்னு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம பிரிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தா தெரியும், இந்த ஒரு பேட் இருக்குது. இதுவும் ஃபுல்லாக தேஞ்சிருக்குது. ஆனால் இதில் ஒரு பேடு வந்து செட் ஆகும். எவ்வளோ திக்னஸ் தரமாக இருக்கும். இந்த திக்னஸே உடஞ்சி அப்படியே ஓடி இருக்குது. வெறும் அந்த இதுதான் இருக்குது, ராட் தான் இருக்குது. இங்கே போய் உட்கார இடம் இது. இதனால தான் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஃப்ளட்டில் போன வழியாக நம்ம கைட்டு வாட்டர் வாஷ் இது உள்ளே ஃபுல்லாக வாஷ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம கிளட்ச் சைடு பிரிச்சிடுறோம். இதுமாதிரி வண்டிக்கலாம் டூல்ஸ் கரெக்டாக இருக்கணும். கரெக்டான டூல்ஸ் வச்சு கரெக்டாக தான் நம்ம ஈஸியாக எந்த வேலையும் பண்ண முடியும். ஓகே, இங்கே ஒரு பேரிங் இருக்கும். இந்த பேரிங் எடுத்துட்டாவே இதில் ஒரு போல்டு நெட் இருக்கும். ஓகேங்களா? அந்த நெட்டை கட்டினாவே நம்ம கிளட்ச் அசம்பிளி எப்படி எடுத்துடலாம். ஓகே, இதுவும் கட்டியாச்சு. இது கிளட்ச் அசம்பிளி அப்படியே எடுத்துடலாம். ஓகே, இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு மொத்தமாக நம்ம பிரிச்சிட்டோம். இப்போது பிரிக்கும் போது கரெக்டாக பாருங்கள். ஒரு புஷ்ஷு இந்த வாசல்லாம் நம்ம கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? போடும்போதும் கரெக்டாக அதேமாரி பண்ணணும். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம எட்டு தான் வரணும். இது ஸ்பெண்டர் மாரி கிக்கர் ஸ்ப்ரிங்கர் எல்லாமே இன்ஜின் உள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்ஜின் பிரிச்சா தான் அதை பண்ண முடியும். அதுமாதிரி மாட்டும் போது லோட் பண்ணி தான் கரெக்டாக மாட்டணும். அது சரியாக மாட்டலாம் கூட பிரச்சனை வந்துடும். ஓகே, இனிமேல் ஹெட்டு டாப்பு போர் எல்லாத்தையும் பிரிக்க வேண்டியதான். இப்போ இந்த நாய்ஸே இந்த பேரிங் தான். ஓகேங்களா?
அப்போ ரொட்டேஷன் பண்ணும்போது தெரியும், அப்படியே ஒரு மாதிரி மண் அரைக்கிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாகவே கண்டமாயிட்டுருது. இருக்குது சுத்தமாக. சரி ஓகே, நான் பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு கரெக்டாக. ஓகே, இப்போ நம்ம பெட் விட்டு இறக்கியாச்சு. இப்போ நம்ம போரை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். போர் ரிமூவ் பண்ணும்போது ஓகே பிஸ்டனை பார்த்துக்கலாம். தெரியுங்களா, பிஸ்டன் ஃபுல்லாக தேஞ்சிட்ருக்கு. போர் ஃபுல்லாக அந்த தண்ணி போய் எவ்வளோ துருப்பிச்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே ஸ்கோரிங் தான். அதான் போர் நாய்ஸு ப்ளஸ்ஸு வண்டி பிக்கப்பு எல்லாமே இதை பிரச்சனை தான் வருது. ஓகேவா, அதனால் கண்டிப்பாக நம்ம போர் ரெடி பண்ணுறதோ கிராங்க் ஷாஃப்ட் ரெடி பண்ணுறதோ நம்ம இன்ஜினை ஃபுல்லாக பிரிச்சது தெரிஞ்சிடும். ஆனால் கண்டிப்பாக வால்வு விசில் மாற்றி தான் ஆகணும். ஓகேவா, அதோட தண்ணி பட்டு இப்படி துரு பிடிச்சிருக்கு ஃபுல்லாக. இங்கெல்லாம் ஃபுல்லாக துரு தான். திருப்பினா ஃபுல்லாக மூடி இருக்குது பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக நம்ம வால்வு கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஓகேங்களா, வால்வு விசில் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். பிஸ்டன் ரிங்ஸ் கண்டிப்பாக எல்லாமே செட்டாக தான் மாற்றி ஆகணும். ஓகேங்களா. ஓகே, இப்போ நம்ம சென்டர் கேஸை பிரிச்சுட்டு உள்ளே எப்படி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ தான் தெரியும் உங்களுக்கு பிஸ்டன் எப்படி சேஞ்சிருக்குன்ட்டு. தண்ணி போனாவே கொஞ்சம் கஷ்டம் தாங்க. தண்ணி போனாவே கண்டிப்பாக ஒரு வாட்டி நம்ம கட்டி வாஷ் பண்ணிடணும். எப்பவுமே ஆயில் ஊற்றி அப்படியே ஓடுறதால உள்ளே இருக்க பேரிங் துரு பிடிக்குது. ஒருத்தவங்க அப்படியே ஓடுறதால தான் இது. ஒரு 4-5 வாட்டி ஆயில் மாத்திரமே ஒன்று சரியாயிடும். இது பண்ணி கூட சரியாகலை அவருக்கு. அதனால தான் நம்ம பிரித்து நம்ம வாஷ் பண்ணுறோம். தண்ணி போட்டு தான் ஃபுல்லாக துரு பிடிச்சி. இப்போ இன்ஜின் பிரிச்சா உள்ள பேரிங் எப்படி தான் பார்க்க போகிறோம் நம்ம. ஓகேவா, பிரிச்சிடுவோம். டைமிங் செயின் இதெல்லாம் அவ்வளோ போச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக இதுவும் மாற்றி தான் ஆகணும். ஓகே, இப்போ அப்படியே ஷேக் பண்ணி இந்த கேஸ் அப்படியே தர வேண்டியதான். இதில் இருக்க பம்பெலாம் நம்ம கட்ட வேண்டாம். ஓகேங்களா, அப்படி தான் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே துரு தான் பிடிச்சிருக்கு எல்லாமே. இதுங்களா கிராங்க் ஷாஃப்ட் எல்லாம் துரு பிடிச்சிச்சு. இதனால தான் அந்த நாய்ஸு ஓவர் ஆயிடுச்சு வண்டியில். ட்ரம்மு எல்லாமே துரு பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பக்கா வாஷிங் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸில் வருது பார்த்தீங்களா, சுத்தமாக போயிடுச்சுங்க எல்லாமே. ஏன்னா அந்த 220cc எடுக்கிற பிக்கப்புக்கு இந்த நாய்ஸ் ஓவராக வரும். ஏன்னா இந்த பேரிங்லாம் சுத்தமாக துருப்பிச்சு போச்சு. அதனால தான். ஓகே, நம்ம இதில் கண்டிப்பாக பிரித்தாவே இந்த எல்லா பேரிங்கும் மாற்றி தான் ஆகணும். இந்த பேரிங் எல்லாமே மாற்றி ஆகணும். ஆனால் பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணலாம். ஓகே, இப்போ இன்ஜினையும் பிரித்தாச்சு. ஒரு கரிஷ்மா 225ல் இப்படி இன்ஜினு நம்ம சிம்பிளாகவே பிரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாமே நம்ம பெட்டில் தண்ணியில் போனதால தான் இந்த பிரச்சனையும். இல்லைன்னா வண்டி நல்லா தான் ஓடி இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு ஒரு எந்த சின்ன பொருள் போயிருக்கலாம். ஓகேங்களா, அது வண்டி நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு அப்படியே மாட்ட போகிறோம். கண்டிப்பாக போர் பிஸ்டன் ரிங்ஸு அந்த இது கிராங்க் ஷாஃப்ட் வர பேரிங்கு இதெல்லாம் கண்டிப்பாக 100% மாற்றி தான் ஆகணும். ஓகேங்களா, அதெல்லாம் பழசே போடக்கூடாது. எல்லாம் க்ளீன் பண்ணது தான். நிறைய தண்ணி தான் போயிருக்கு. ஓகே, இது நம்ம கீர் ட்ரம் எடுக்கும்போது 3 செலக்டர் வரும். ஓகேவா, இருக்குது இந்த பின் எடுத்தாவே நம்ம செலக்டர் ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம எப்படி பிரிக்கிறோமோ அப்படியே கட்ட மாட்டணும். அவ்வளோ ட்ரம் எடுத்தாச்சு. இந்த செலக்டர் இங்கே ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்றா பிரித்து காமிக்கிறாங்க. ஓகே, இந்த செலக்டர்லாம் பார்த்தோன்னாவே இந்த செலக்டர் செக் பண்ணுறது இங்கே பார்க்கணும். இங்கே எதனா தெரிஞ்சதாக தான் அது வெரி ஆகும். ஓகே, இதெல்லாம் அப்படியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தான் இருக்குது. ஓகே, ஃபில்டர் பிரச்சனை கிடையாது. இதை நம்ம வாஷ் பண்ணி அப்படியே போட போகிறோம். ஓகேங்க, இப்போ இன்ஜினை பிரித்து காமிச்சாச்சு உங்களுக்கு. இது மாட்டும் போது கண்டிப்பாக நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு. ஓகேங்களா, நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஒரு இன்ஜினில் எப்படி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த கரிஷ்மா இன்ஜினில் பண்ணுறது. ஒரு 4-5 வாட்டி நம்ம திருப்பி ரிப்பேர் பண்ணால் தான் கொஞ்சம் நம்ம செட் ஆகும். ஓகேங்களா, அதனால் ஒரு வண்டியில் வாட்டர் போயிடுச்சுன்னா நம்ம எப்படி கைட்டி க்ளீன் பண்ணுறது அந்த வீடியோவில் காமிச்சோம் உங்களுக்கு. மாட்டும் போது உங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா, இந்த வீடியோ பார்ப்போம். பாய்.